ஹே நண்பு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மார்னிங் 6:30 ஆகுது. பாலக்காட் பஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, கேஎஸ்ஆர்டிசி பஸ் வந்துடுச்சு. இந்த பஸ்ஸில் நம்ம இப்போ பாலக்காடு போக போகிறோம். உள்ளே போயிட்டு விண்டோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். குளியல் வசதி உண்டா? போகிறதே குளிக்கத்தான். ஓகே, நம்ம பாலக்காடு ரீச் ஆகிட்டோம். பாலக்காட்லேருந்து இப்போது மன்னார்காட் போகணும். மன்னார்காட்லேருந்து கருவரக்குண்டுன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போகணும். கிட்டத்தட்ட 4 பஸ்ஸு மாறணும். நம்ம இப்போது கேரளா குண்டு வாட்டர் ஃபால்ஸ் தான் போயிட்டுருக்கோம். ஒரு அண்ணா லிஃப்ட் கொடுத்தாரு. கொஞ்சம் தூரம் நான் போகிறேன் வாங்க உங்களை விட்டுறேன் அப்படின்னாரு. ஸோ நம்மளும் ஏறிட்டோம். ஒரு கொஞ்சம் தூரத்தில் விட்டுட்டு ஒரு டேர்ன் ஆயிடுவார். நம்ம அதுக்கப்புறம் நடந்து போகணும் ஒரு 3 கிலோமீட்டர். கருவரங்குண்டுலேருந்து கேரளாங்குண்டு வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து 7.5 கிலோமீட்டர் சம்திங் வருது. நம்ம இங்கேருந்து நடந்து தான் போகணும். ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கணும் இந்த ஃபால்ஸ் போய் ரீச் பண்ண. போவோம். நடந்து போயிட்டுருக்கோம். எவ்வளோ தூரம் தெரியல, போயிட்டே இருக்கோம். இந்த மரத்தோட வேறு பாருங்கள், அப்படியே பயங்கரமாக இருக்குது. இப்படி தான் போகணும் இந்த ஃபால்ஸ்க்கு. ஓகே, வந்துட்டோம் நம்ம ஃபைனலி. நடந்து போயிட்டுருக்கோம் கீழே. கல்லெல்லாம் ஸ்லிப் ஆகுது, பார்த்து தான் நடந்துருக்கு. கூட்டமே இருக்குது. வீடியோ எடுக்கலாம், தெரியுதா? இதான் அந்த பிளேஸ். அங்கே வேறு லெவலில் இருக்குல்ல. Mystery Soul Traveler. Mystery Soul Traveler. வேற லெவலில் என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. நான் தனியாக வந்து நினச்சேன், சரி கம்பெனிக்கு இவங்கெல்லாம் இருக்காங்க.
அப்படியே கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்கோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது, அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி இங்கே பாருங்க அப்படியே அமைதியாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலில் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிட்டர்ன் வரும்போது எனக்கு 2 ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. இதுதான் அது. உங்கள் நேம்? அபினவ். அவரும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு. இங்கே வந்து 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. 2 பேருமே தனியாக தான் வந்திருக்காங்க. இவரும் தனியாக வந்திருக்காரு, அவரும் தனியாக வந்திருக்காரு. பை. நடந்து போகணும் இப்போ நம்ம. ஆக்சுவலி இந்த பிளேஸ்க்கு ஈஸியாலாம் வரல, பயங்கர கஷ்டப்பட்டு தான் வந்தோம். எனக்கு தெரிஞ்சு 4 பஸ் மேலே மாறிட்டோம். சேலம் டு பாலக்காடு ஒரு பஸ்ஸு, பாலக்காடுலேருந்து மன்னார்காடு ஒரு பஸ்ஸு, மன்னார்காடுலேருந்து 2 பஸ்ஸு மாறணும். அப்புறம் வந்துட்டு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நடந்து வந்து அப்புறம் ஒருத்தர் வந்து லிஃப்ட் கொடுத்தாரு. மறுபடியும் ஒருத்தர் இங்கே இறக்கி விட்டார். அப்புறம் இறக்கி விட்டு அங்கேருந்து கொஞ்சம் நேரம் ட்ரெக் பண்ணி வந்தோம். ரொம்ப ட்ராவல் பண்ணிட்டோம் இந்த இடத்துக்கு ரீச் பண்ண. ஆனால் வந்தது வர்த்து வேறு லெவலில் இருந்தது. என்னை இறங்க வேண்டான்னு சொல்லிட்டாரு. கொஞ்சம் ஜாலியாக உட்காந்துருக்கேன். ஆஃப் ரோடு ஜீப் எடுத்துப்பாங்க. சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். பாய். എവിടുന്നാ? എവിടെല്ല? തമിഴ്നാട് സേലം. തമിഴ്നാട് സേലം. എവിടെയാണ്? വാട്ടർഫാൾസ്. കേരള. കേരള അല്ലാതെ വേറെയുണ്ട്.